எது காப்ளின் டவுன் ஆஹா காதம் டவுன் வச்சிருந்தா அதுல ஒரு ஓ இப்படிதான் போற மாட்டேன் ஐயோ வந்தா போனா போயா ஐயோ உளுந்துருவியா ஃபர்ஸ்ட் இருந்து வருவோம் யோ முன்கூட்டியே குச்ச மாதிரி இருக்கு அப்படிதாங்க நானே ப்ரோ நானே ஸ்லோ மோஷன் வாயில போடுவேன் ப்ரோ இப்படி பண்ணி ப்ரோ 2.5 ல பாருங்க வாய் மூக்கு ஆடும் மூக்கா சத்தியமா வர டென்ஷனுக்கு அப்படியே எட்டி வச்சிருங்க அப்படி பேராதியா ஐயோ என்ன போட்டாடா ஐயோ படா எப்படி இங்க இருந்து போறது என்ன இடிக்கல என்ன ப்ரோ நம்ம கூப்பிட வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ் நம்மள கூட்டிட்டு போ பாதுகாப்பா வந்துருச்சு செல்லம் பாத்தீங்களா ஒரு முறை செஞ்ச தப்ப மறுமுறை செய்ய மாட்டான்டா